கைஸ், வெல்கம் டு தி செல்வன் ஷோ. இன்னைக்கு எதை பற்றி பேசணும்னு நினச்சி வந்தேன்னா, மதன் கௌரி இந்த வீடியோ பற்றி பேசியிருப்பாரு, அவர் நியூஸை பற்றி பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு நானும் இந்த விஷயத்தை பேசாமட்டேன். கரூர் இன்சிடெண்ட்டை பற்றி பேசியிருந்தேன். அவங்க இந்தியாவை சேர்ந்தவங்க தானே, இந்தியாவில் இருக்கிற மக்கள் எல்லாமே நம்ம மக்கள் தானே, அதனால் ரிலேட்டட் அதை பேசியாகணும். அது தமிழ்நாட்டோட லிங்க் ஆகிருக்கு. ஆனால் பாதிக்கப்பட்ட மக்கள் மத்திய பிரதேச மக்கள். இது எதை பற்றி நான் உங்களுக்கு இதை பேசுகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக மத்திய பிரதேசில் காஃப் சிரப்ஸ், கோல்ட்ரிஃப் காஃப் சிரப்ஸ் மத்திய பிரதேஷ் டைஎத்திலின் கிளைக்கால் ஆர் எத்திலின் கிளைக்கால் கலந்து 20 குழந்தைகள் அதை குடிச்சது இறந்துருக்குறாங்க. 20 குழந்தைகள் மொத்தமாக. அது அந்த அந்த கோல்ட்ரிஃப் சிரப் கண்டுபிடிச்ச கம்பெனி பார்த்தீங்கன்னா, அனுப்பிய கம்பெனி பார்த்தீங்கன்னா ஸ்ரீசன் பார்மசூட்டிக்கல் கம்பெனி காஞ்சிபுரத்தில் இருக்குது. அவங்க தான் இந்த கம்பெனி மேனுஃபேக்சரிங் பண்ணி அங்கே எக்ஸ்போர்ட் தான். நல்ல விஷயம், நல்ல பிஸ்னஸ் தான் பண்ணுறாங்க. ஆனால் அந்த கண்டாமினேட்டட் டைஎத்திலின் கிளைக்கால் அது பாய்சனஸ் ட்ரக்கு. அது என்ன பண்ணியிருக்குன்னா, கிளைக்கால் அதுக்கு என்ன ரொம்ப கொடுமையாக கொள்ளும். ஃபஸ்ட்டு கிட்னியை அஃபெக்ட் பண்ணுமா, வயிற்று வலி வருமா, அடுத்து தொடர்ந்து வாந்தியாக வருமா, வாந்தி வரும், அடுத்து கிட்னி ஃபெயிலியர் ஆகும், பயங்கரமான வலி வலிக்குமா, அடுத்து தாக்குறது நரம்பு மண்டலத்தை நெஞ்செரியும், வயிறு வலிக்கும், கிட்னி அது ஃபெயிலியர் ஆனோடனே அந்த யூரின்லாம் போகாது, அந்த பாடி வேஸ்ட்டு எல்லாமே உள்ளே தேங்கும். அடுத்து டோட்டலாக பாடியை கொலாப்ஸ் ஆகி கோமா போய், இல்லைன்னா துடித்து மூச்சு விட கஷ்டப்பட்டு வயிறு வலி, நெஞ்சு வலி எல்லாமே எரிஞ்சு கிட்னியெல்லாம் ஃபெயிலியராக இருந்தது. ரொம்ப கொடுமையான வலி. நான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வலியால் துடிச்சவங்களை பார்த்துருக்குறேன். கிட்னி ஃபெயிலியர் ரொம்ப கொடுமைப்படுத்தி அந்த 20 சில்ட்ரனுமே செத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அதை காப்பாற்றுறது உடனே பிடிச்சி உடனே இம்மிடியட்டான ஸ்டெப் எடுத்து அக்ரஷனான இது பண்ணாலும், ஸ்டெப்ஸ் மெடிக்கல் கேர் எடுத்தாலும் கிட்னி ஃபெயிலியராக போகிற மாதிரி இருக்குது. பிடிச்சாலே எடுத்துக்கிற மாதிரி தான் நியூஸ் நான் ரிசர்ச் பண்ணதில் பார்த்தேன். ஃபோனில் நெட்டில் தான் பார்த்தேன். ஆனால் அது ரொம்ப கொடுமையான விஷயம். இப்போ யார் பொறுப்பு? இப்போ ஸ்ரீசன் பார்மடிகேஷன் சேர்மன் எம்டியை அரெஸ்ட் பண்ணி கொண்டு போயிட்டாங்க, விசாரிக்க தான் கொண்டு போயிருக்கிறாங்க. இப்போ அந்த டாக்டரே அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் விசாரிக்க தான் போவாங்க. டாக்டருக்கு கெட்ட பேர், அந்த சுதர்சன் பார்மடிகல்ஸுக்கு கெட்ட பேர். தப்பிச்சு வெளியே வந்தாலும் கெட்ட பேர் யாருக்கு? இது இந்த டெத்து இதுதான் ஃபர்ஸ்ட் இல்லை. கேம்பியாவில் நடந்திருக்கு, உஸ்பாகிஸ்தான், அது வேற கம்பெனி. இந்த காஃப் ட்ராப்னால காஃப் குழந்தைகள் தான் அதிகமாக எனக்கு தெரிஞ்ச காஃப் ட்ராப்ஸ் குடிப்பாங்க. அதனால இது கேர்ஃபுல்லான விஷயம். இது மாதிரி பெரிய கம்பெனியில் இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி அப்படின்ட்டு நான் சர்ச் பண்ணதில்லை. எனக்கு தெரிஞ்சு சிப்லா கம்பெனி ஷேர்ஸும் கூட வச்சிருந்தேன். சிப்லா, நாட்கோ, டாக்டர் ரெட்டி, யூஎஸ்எஃப்டி அப்ரூவ்டு கம்பெனிஸ். ஏன்னா அவங்க ஸ்டாண்டர்ட்ஸ் அடிக்கடி செக் பண்ணி எப்பவுமே மெயினாக அது பிரைமரி ஃபோக்கஸ் வச்சுருப்பாங்க. இந்தியாவில் பார்க்கறதுனால அந்த கம்பெனி மருந்து வாங்கினா அந்த ஸ்டாண்டர்ட்ஸ்க்கு இருக்குன்னு நம்ம நம்பிக்கை. ஓனர் தான் இது முழு பொறுப்பு. ஓனரும் கவர்மெண்ட்டும், போத் கவர்மெண்ட், டிஎன் கவர்மெண்ட் அண்ட் அதர் ஸ்டேட் கவர்மெண்ட்டு, இப்போ மத்திய பிரதேசம் அந்த கவர்மெண்ட்டும் ரெஸ்பான்சிபிள் எடுத்து டேக் கேர் எடுத்து, டிஎன் கவர்மெண்ட்டும் அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு இது நஷ்டீடு வழங்கணும். அது குழந்தைகள் உயிர், பிஞ்சு உயிர். இதெல்லாம் எப்படி நடக்குதுன்ட்டு இப்போ பாருங்களேன். நான் அப்போ பேசல, எல்லாரும் பேசியிருப்பாங்க அப்படின்னு நினச்சேன். எனக்கு நியூஸாக வந்துச்சு 2 நாளைக்கு முன்னாடி தான். எப்போன்னா வியாழக்கிழமை அப்போதான் அந்த நியூஸை பார்த்தேன். 20 குழந்தைகள் அநியாயமாக, அது டானிக் குடிச்சு, அது லைட்டான ஃபீவருக்கு, அது ஃபீவருக்கு ஆஸ்பத்திரி போகாமல் இருந்திருந்தா கூட அவங்க உயிர் பொழைச்சிருப்பாங்க போல. ஆஸ்பத்திரிக்கு போன இடமே இப்படி ஆகிப்போச்சு. அது இல்லாமல் அந்த டாக்டர் கவர்மெண்ட் டாக்டர் பிரைவேட்டாக கிளினிக் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி இதுவும் நான் பேச வேண்டிய விஷயம்தான், தமிழ்நாட்டிலையும் பேச வேண்டிய விஷயம்தான். எல்லா ஸ்டேட்லேயும் கவர்மெண்ட் டாக்டர்ஸ் யாருமே அதாவது மூன் லைட்டிங் பண்ணக்கூடாது. மூன் லைட்டிங்னா இப்போ
விப்ரோ விப்ரோ இப்போ ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணால் தனியாக ஒர்க் பண்ணக்கூடாது, அப்படி பண்ண தெரிஞ்சால் தூக்கிடுவாங்க. ஆனால் கவர்மெண்ட் டாக்டர்ஸும் ஃபுல் டைமும் கவர்மெண்ட் ஷிஃப்ட் படி பண்ணுங்க. அதுக்கு என்ன எக்ஸ்ட்ரா கை செலவுக்கு சம்பாரிச்சு என்ன போகுது, அதுக்குன்னா நீங்கள் அதுக்கு டாக்டர் இதே படிச்சிடக்கூடாது, இல்லைன்னா வெளிநாட்டில் எங்கேயாவது ப்ரைவேட் இதில் வந்து அதேனாச்சும் ஒழுங்காக பார்க்கணும். அதே மாதிரி நான் சொல்லலாம், ஆனால் அது வந்து ஆக்சுவலாக பேசிக்காக எத்திக்ஸ் படி தப்பு. வேறு எந்த வேலையில் வேணாலும் மூன் லைட்டிங் பண்ணால் எனக்கு தான் பிரச்சனை. நான் வந்து லோடு மேனாக இருக்கிறேன், இப்போ மார்க்கெட்டிங்காக இருந்து எனக்கு தான் ஓவர் ப்ரெஷர் ஆகும். ஆனால் டாக்டரை பொறுத்த வரைக்கும் அவங்க பண நோக்கத்தில் இப்போ போயின்னா அவசரத்துக்கு நம்ம ஒரு மருந்து மாதிரி கொடுத்தாலும் அது வந்து டைரெக்டாக வந்து மக்களவோ இதவோ பாதிக்கப்படும். அதனால டாக்டரும் வந்து மூன் லைட்டிங் பண்ணக்கூடாது. கவர்மெண்ட் ஜாப் வேணும்னு வந்துட்டா ஃபுல் டைம் கவர்மெண்ட் ஜாப்பே பாருங்க, அப்படி இல்லைன்னா வராது. தயவு செய்து கெஞ்சி கேட்டுக்கிறேன். அதே மாதிரி அரசாங்கமும் இந்த டாக்டர் வந்து இந்த மாதிரி வந்து விடக்கூடாது. டாக்டரை வந்து வேலை செய்ய ப்ரைவேட்டில் வேலை செய்யறது வந்து ஸ்ட்ரிக்டாக இருக்கணும். மற்ற எந்த விதத்தில் வேணாலும் ஊழல் பண்ணலாம், ஊழல் நடக்காம போகலாம், நேர்மையாக வேணாம். இதில் மட்டும் 100% ஸ்ட்ரிக்டாக இருந்தே ஆகணும். 100% ஸ்ட்ரிக்டாக இருந்தே ஆகணும். இது வந்து டாக்டர் தான் முழு பொறுப்பு. அடுத்து வந்து இன்னொரு முழு பொறுப்பு யாருன்னா அந்த பார்மசூட்டிக்கல் கம்பெனி வச்ச இடத்துல ஆளு அந்த வேற இப்ப என்ன சொல்றாங்கன்னா வேற இப்ப ஆல்கஹால் எத்தனால் ஆல்மோஸ்ட் லாஸ்ட் வந்து OH இதில் தான் வரும். அதனால சின்ன கெமிக்கல் ரியாக்ஷன் ஆனாலும் அந்த சானிடைசருக்கும் அந்த குடிக்கிற ஆல்கஹாலுக்கும் வித்தியாசமாகி டெத் ஆக வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் எப்பவுமே நீ சம்பாதிக்கலைனாலும் பரவாயில்ல, ஆனால் இது வந்து ஒரு 100 ரூபா போகிற இடத்துல 110 ரூபா கூட செலவாயிட்டு போகுது. அதெல்லாம் கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் ஆனாலும் இருந்து பார்த்துட்டு போட்டிருக்க வேண்டியதானே. இதுக்கு அந்த ஓனரும் முக்கிய பொறுப்பு. அதே மாதிரி இந்த கவர்மெண்ட்ஸ் போத் சென்ட்ரல் அண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் வந்து FDA வந்து என்ன இது பண்ணதோ அதே ஸ்டாண்டர்டுக்கு யூஎஸ்ஏனா யூஎஸ்எஃப்டிஏனா யூஎஸ் கவர்மெண்ட் மெடிக்கல் கவர்மெண்ட் வந்து நாட்கோ ஸ்கிப்ல அந்த மாதிரி பெரிய கம்பெனி எந்த ஸ்டாண்டர்ட் செக் பண்ணாதான் எக்ஸ்போர்ட்டுக்கு அலோவ் பண்ணுறோம். அதே ஸ்டாண்டர்ட்ஸை சின்ன பார்மட்டிகல்ஸ் கம்பெனி வேற எந்த மற்ற துறையில எல்லாம் லிபரலாக இருந்துக்கலாம் கொஞ்சம், ஆனால் இதில் வந்து அதே மாதிரி இதாக இருக்கணும், முழுக்க பொறுப்போடு இருக்கணும். ஒரு பிசுறு தட்டினா கூட அந்த அப்ரூவல் வழங்கக்கூடாது, அந்த பேட்சே போகக்கூடாது. அந்த பேட்ச் போய் இந்த தெரிய வந்தாலும் ரிட்டர்ன் வாங்கணும். அதே மாதிரி அதிகாரிகளும் லஞ்சம் இந்த மாதிரி ட்ரை பண்ணாலும் நீங்களே ஏற்றுக்கூடாது, அந்த ஓனர்ஸும் கொடுக்கக்கூடாது, கவர்மெண்ட்டும் அப்ரூவ் பண்ணக்கூடாது. இதெல்லாம் ரொம்ப இப்போ யாரு பொறுப்பு? அந்த 20 குழந்தைகளை சாகுறது வந்து அது வந்து அந்த வயசுல அவ்வளோ வலியை துடிச்சு வேதனை துடிச்சு செத்துருக்குல்ல. அது வந்து இப்போ கவர்மெண்ட் வந்து என்ன இப்போ கோர்ட்டு வந்து அவங்கள வந்து தூக்கில் போட போறாங்களா? அந்த ஓனரு அந்த டாக்டர் இவங்க எல்லாம் தூக்கில் போட மாட்டாங்க, எனக்கு தெரிஞ்சு போட மாட்டாங்க. எவ்வளோ பெரிய தண்டனை வந்தாலும் அவ்வளோ சீக்கிரம் யாரையும் இந்தியா கவர்மெண்ட் தூக்கில் போட மாட்டேருக்கு. அந்த மாதிரி இருந்தாலும் பயமும் வரும். ஆக்சிடென்ட் வேற, இந்த மாதிரி அந்த ஆக்சிடென்ட் வாய்ப்பு உருவாக்கி இருந்தால் கரெக்ட் பண்ணணும். ஆனால் ஸ்ட்ரிக்டா இருக்க முடியும், அதுக்கு எல்லாத்துக்கும் ஆஃபீஸர் இருக்கிறாங்க. ஆனால் அது எதனால இப்படி ஆச்சுன்னு தெரியல. அந்த குழந்தைகள் பாவம். நான் 2 நாளாக நான் பேசவே இல்லை, எல்லாரும் பேசியிருப்பாங்க, செய்தி வந்துடும், மக்கள் பேசுறது, யாருமே இவ்வளோ டீட்டெயிலாக வந்து எனக்கு தெரிஞ்சு மதன் கௌரி கூட பேசல. எனக்கு தெரிஞ்ச அந்த வீடியோ பார்த்தேன். இது மாதிரி ரொம்ப ஏகப்பட்ட செயல்கள் இந்த வேலையே பயிரை மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. அதையெல்லாம் விடக்கூடாது. டாக்டர் தான் காப்பாற்றணும். டாக்டர் உயிரை காப்பாற்ற விஷத்தை கொடுத்தோம்னா என்ன பண்ணுறது? அந்த பார்மட்டிக்கல் கம்பெனி அதே மாதிரி தான். அதுக்கு வந்து ஸ்ட்ரிக்டாக எல்லாமே லாஸை கிரியேட் பண்ணணும், லாஸை மாற்றணும். இது முக்கியமான விஷயங்க. இது வந்து விசாரித்து இது பண்ணுறதுக்கு உடனே கோர்ட்டு ஜட்ஜு 20 விஷயங்கள் சும்மா இல்லை இல்லையா? சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஸ்டேட் கவர்மெண்ட்டு எல்லாமே வந்து ஆக்ட் பண்ணணும், பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதையும் செக் பண்ணிக்கிறேன், செக் பண்ணணும்னு வேண்டிக்கிறேன். அதே மாதிரி பிரைம் மினிஸ்டரும் இதையெல்லாம் செக் பண்ணணும். சீஃப் மினிஸ்டர், போத் ஸ்டேட் சீஃப் மினிஸ்டர் இது செக் பண்ணி ப்ராப்பரான நஷ்டீடு, ப்ராப்பரான இனிமேல் இந்த மாதிரி தப்பு நடக்கலாம், வருமுன் காப்பதே சிறந்தது. ஒரு 200 ரூபா அந்த அந்த கிளைக்கால் வந்து கெமிக்கல் ரியாக்ஷன் மாறினாலும் அது வேஸ்ட் ஆனாலும் 10 லட்சம் வேஸ்ட் ஆகுமா, 50 லட்சம் வேஸ்ட் ஆகுமா? அந்த 50 லட்சத்துக்கு அந்த உயிரா மதிப்பு அது பண்ணாமல் வேஸ்ட்டாக போயிருந்தா கூட போயிருக்கும். ஆனால் இப்போ இவ்வளோ இது பாதிச்சிருச்சு. இனிமேல் பாதிக்காமல் நடக்கணும். அதுக்கு எல்லாரும் தான் சப்போர்ட்டு, கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸு, நீங்களும் அதுக்கேற்ற மாதிரி
ப்ராப்பரான மெடிசன் வாங்கி கொடுங்க மக்களும். சிப்லா அந்த மாதிரி பிராண்டட் யூஎஸ் FDA அப்ரூவ்டு கம்பெனிஸ் நல்ல பிராண்டட் வாங்குங்க. முடிஞ்ச அளவுக்கு இது மாதிரி தவிர்க்கிறது வந்து இது யாரை குத்தம் சொல்றதுங்களோ தெரியாமல் இருக்கு எனக்கு. போத் அதான் கவர்மெண்ட்ஸ் இதில் பாட்டு இருக்கு, அந்த டாக்டருக்கும் பாட்டு இருக்கு, அந்த மெடிக்கல் கம்பெனிஸ்க்கும் பாட்டு இருக்கு. அதனால வந்து இதை வந்து இனிமேல் இது நடக்காத மாதிரி பார்க்கணும். அதுக்கு நீங்களாகிய மக்களும் ஒத்துழைச்சு லஞ்சம் வாங்கவும் கூடாது, கொடுக்கவும் கூடாது. அந்த மாதிரி கொண்டு வரணும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் பார்க்க முடியும். டோட்டலாக அடிக்கணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக அடிக்கலாம்ல. அதனால ஓகே கைஸ், பாய். உயிர் வந்து சாந்த ஆத்மா வந்து, ஆனால் உயிர் வந்து போகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் போயிருக்கோம். இந்த இந்த நெட்டில் பார்க்கவே தெரியுது அவ்வளோ வலி வேதனையை வந்து அனுபவிச்சு போயிருக்கு. அதனால வந்து இங்கே பூமியில் தான் நிம்மதியாக வாழ முடியாமல் அந்த நான் சொர்க்கத்துலேனாச்சும் அந்த வலி வேதனைகள் இல்லாமல் இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். வேறு என்ன சொல்கிறது கைஸ். 20 உயிர் அவங்களே இந்தியாவில் தான் இருக்கிறாங்க. இந்த உலகத்தில் எங்கே இருந்தால் என்ன, அதுக்குள்ளே உயிர் தானே. சரி கைஸ், ஆனால் இதெல்லாம் நீங்கள் தான் மக்கள் ஒருத்தர் கையில் தான் இருக்குது. நீங்கள் தான் பார்த்துக்கணும்.